Hi friends, welcome to Rudram Foundation Chennai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் விஜயலட்சுமிபுரத்தில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக நியர்பை ரயில்வே ஸ்டேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவைலபிள் இருக்குது. இந்த 2BHK அப்பார்ட்மெண்ட் ரீசேலில் இதோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 7 years ஓல்டு ஒன். செகண்ட் ஃப்ளோரில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்ட், வென்டிலேஷனுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதில் ஒரு பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 830 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா. இதோட யூடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 340 ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 44 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாம் வேணும் அப்படின்னாங்களோ நாங்களே உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அஸ்.